குண்டு போனா உங்ககிட்ட நான் 4 ட்ரெஸ் கேட்டேன், நீ 3 ட்ரெஸ் தான் வாங்கி கொடுத்துருக்க. ரொம்ப மோசம்டா. எங்க அம்மா அப்பவே சொன்னாங்கடி, உன்னை கல்யாணம் பண்ணா நான் உனக்கு ட்ரெஸ் வாங்கிட்டு வரதுக்குனே தனியா சம்பாதிக்கணும்னு. எதுக்குடா கேபேஜ் எடுத்தா லூசு பையல தக்காளி வாங்கணும்டா. ஆண்டி 2 kg டொமேட்டோஸ் போடுங்க. எனக்கு குளிருக்குடா, ஏன்டா இப்படி பண்ற? நான் ரெடியே ஆகலடா, அதுக்குள்ள என்னை கூட்டிட்டு வந்த. இந்தாடி, நீ ஃபுல்லா மேக்கப் போட்டு வரதுக்குள்ள படமே முடிச்சிடும்டி, அதனால தான் உனக்கு கூப்பிட்டு வந்துட்டேன். என்ன செல்லம், படம் நல்லா இருக்கா? அதுக்காக வேணும் உனக்கு கூப்பிட்டு வந்தேன். லவ் யூடா குண்டு போனா அம்மா. உங்களுக்கு உங்க லவர் பிடிக்கணும், கீழே கிரீன் கலர் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க.